லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா நடிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் வெற்றி நடை போடுகிறது. தொடர் மழை காரணமாக கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள நிலையில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் மதன் அசோக்குமார் இணைகிறார். வணக்கம் மதன் அசோக்குமார், விவரங்கள் என்ன? வணக்கம் பத்மநாபன். பெரியகுளம் அருகே கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு, சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தொடர்ந்து 3வது நாளாக தடை விதித்து வனத்துறை அறிவிப்பு. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இயற்கையின் சூழலில் பெரியகுளத்தில் இருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் வனத்துறையின் முழு கட்டுப்பாட்டில் உள்ளதுதான் கும்பக்கரை அருவி. இந்த அருவிக்கு மேற்கு தொடர்ச்சி மலை, கொடைக்கானல், வட்டக்கானல், வெள்ளகவி உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து பெய்கிற மழை நீர் சிறு சிறு ஓடைகள் வழியாக வழிந்தோடி கும்பக்கரை அருவியில் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இந்த அருவியில் ஆர்ப்பரித்து கொட்டும் நீரானது சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்து வருகிறது. இதனால் கும்பக்கரை அருவியில் வருடத்தின் பெரும்பாலான நாட்களில் நீர்வரத்து இருப்பதால் பெரியகுளம், தேனி மாவட்டம் மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் வந்து கும்பக்கரை அருவியில் குளித்து மகிழ்ந்து செல்கின்றனர். இந்நிலையில் கடந்த ஒரு சில நாட்களாகவே மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் சாரல் மழை மற்றும் மிதமான மழை விட்டு பெய்து வந்த நிலையில் கடந்த 3 நாட்களாக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் பெய்த கனமழையால் கும்பக்கரை அருவியில் தொடர்ந்து 3 நாட்களாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் வனத்துறையினர் கும்பக்கரை அருவியில் அதிக அளவில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி கும்பக்கரை அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு கடந்த 3 நாட்களாக தடை விதித்து அறிவித்துள்ளனர். இதனால் கும்பக்கரை அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அருவியின் அருகே சென்று பார்ப்பதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. எனவே மறு அறிவிப்பு வரும் வரை சுற்றுலா பயணிகள் கும்பக்கரை அருவியில் வந்து ஏமாற்றம் அடைய வேண்டாம் என வனத்துறையினர் கேட்டுக் கொண்டுள்ளனர். பத்மநாபன், விவரங்களுக்கு நன்றி மதன் அசோக்குமார்.